ஒரு கம்மி பட்ஜெட்டில் கோயம்புத்தூர் டு சென்னை ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் தேடிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா கண்டிப்பாக இந்த ட்ரெயினை நீங்கள் புக் பண்ணலாம். இந்த ட்ரெயினோட நேம் வந்து ஜெய்ப்பூர் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயினில் பெர் பர்சனுக்கு 350 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. உள்ளே என்ட்ரான உடனே நமக்கு வந்து இந்தியன் அண்ட் வெஸ்டர்ன் டாய்லெட்ஸ் ரெண்டுமே இருந்துச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்த்துருந்தேன். ரெண்டுமே க்ளீன் அண்ட் ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. பட் ஒரு ஃபால்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர் ஃப்ளோ ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நானும் விட்டுட்டேன். பட் போக போக வாட்டர் ஃப்ளோ சுத்தமாகவே இல்லை. கொடுக்குற மணிக்கு அவங்க இன்னும் ஒர்த்தபிளாக சேஞ்ச் பண்ணலான்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி சீட்டெல்லாம் வந்து நார்மல் சைஸில் தான் இருந்துச்சு, எல்லா ட்ரெயின்லேயும் இருக்க மாதிரி. இதுவும் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஃபுட் அண்ட் ஸ்நாக்ஸ் எல்லாம் அங்கே இருக்க ஸ்டாஃப்ஸே வந்து நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. நம்ம பேமெண்ட்டும் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. 15 மினிட்ஸ் பிஃபோரே வந்து நான் சென்னை சென்ட்ரல் ரீச் ஆகிட்டேன். ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக இருந்துச்சு இந்த ட்ரெயின். நீங்கள் கண்டிப்பாக புக் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.